ஃபீல் ஃப்ரீ. வணக்கம், ஃபீல் ஃப்ரீ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி டாபிக் பார்த்திங்கன்னா குழந்தைமை பற்றி நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு வரமாக போயிடுச்சுங்க. ஆனால் அது சில பேருக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதனால் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுறாங்க. ஐயோ நமக்கு குழந்தையே பிறக்காதா அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுறாங்க. ஸோ அதனால் எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் தேவையில்லைங்க. நமக்கு முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம என்ன பிரச்சனைங்கிறது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு என்ன பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு டாக்டர்கிட்ட செக்கப்புக்கு போகணும். அதனால் செக்கப் பண்ணால் தான் நமக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். நம்ம என்ன பண்ணுறோம், செக்கப்புக்கு போகாமல் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரீட்மெண்ட்ஸ், அதாவது நேச்சுரல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. அது மிகப்பெரிய தப்பாகுங்க. ட்ரீட்மெண்ட்டே தெரியாமல் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்பவுமே தப்பானது. அது என்னென்னா சைடு எஃபெக்ட்ஸ் கொண்டு வந்து கொடுக்கும். அதனால தான் நிறைய பேத்துக்கு பார்த்திங்கன்னா அதாவது குழந்தை பிறக்கிறது தள்ளி போகுது. அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் டாக்டர் செக்கப் போகணும் அவசியமாக. அது அப்போ தான் என்னென்ன பிரச்சனைன்னு தெரியும். அது என்ன பிரச்சனைன்னு கேட்டால் தான் அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். அப்போ நம்மளும் நேச்சுரல் ட்ரீட்மெண்ட் நம்மளும் எடுத்துக்கலாம், ரெமெடிஸ் எல்லாம் நிறையா எடுத்துக்கலாம். அதனால் ஃபஸ்ட்டு டாக்டர்கிட்ட, ஒரு நல்ல லேடி டாக்டர் கைனகாலஜிஸ்ட்டாக போகணும். அவங்ககிட்ட போய் செக் பண்ணி என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணினீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக உங்கள் குழந்தை கண்டிப்பாக கிடைக்குங்க. டெஸ்ட் அண்ட் செக்கப் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவாக தான் இருக்குங்க. சில பேர் நினச்சிக்குவாங்க, ஐயோ டெஸ்ட்டு செக்கப் போனால் காசு நிறைய எடுத்துருமே அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு போகாமல் இருப்பாங்க டாக்டர்கிட்ட. ஆனால் தயவு செஞ்சு செக்கப் போக பரிசோதனை பண்ணாதான் என்ன ப்ராப்ளங்கிறது நமக்கு ஃபஸ்ட்டு தெரியும். சரிங்களா? அப்புறம்தான் அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா குழந்தையின்மைங்கிறது அது என்னென்ன பிரச்சனை வரும்னு பார்த்திங்கன்னா, பிசிஓடி ப்ராப்ளம், வந்து நீர்க்கட்டிங்கிறது ஒரு சில பேருக்கு வருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கருமுட்டை வளர்ச்சி, அது பார்த்துக்கு சில பேருக்கு வரும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையில் ஏதாச்சும் பிரச்சனையாக இருக்கும். இந்த மாதிரி சில பிரச்சனைகள் தான் இருக்கும். அது தீர்வே ஆகாத பிரச்சனைகள்னு சொல்ல முடியாது. அதுக்குரிய தீர்வுகள் இருக்கும். அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் கரெக்டாக ப்ராப்பராக நம்ம எடுத்துட்டோன்னா அந்த பிரச்சனைக்கு கண்டிப்பாக தீர்வு அமையுங்க. ஸோ தயவு செஞ்சு நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணாமல் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் எடுக்காதீங்க. யார் சொன்னபடி கேட்காதீங்க. அது உங்களுக்கு டைம் வேஸ்ட்டு, மணி வேஸ்ட்டு தான். சரிங்களா? அதனால நீங்கள் ஃபஸ்ட்டு டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கிங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன லேடி டாக்டர் ஆகட்டும், நல்ல பேர் வாங்கின சின்ன லேடி டாக்டர் ஆகட்டும், ஒரு கைனகாலஜிஸ்ட் சொல்லுவாங்க, அதாவது பிரசவத்துக்காக பார்க்குற டாக்டர் சொல்லுவாங்க. அவங்கள நீங்கள் போய் செக்கப் பண்ணி நீங்கள் கரெக்டான ட்ரீட்மெண்ட் ஃபாலோ பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் ஆகும். இப்போ உங்கள் ப்ராப்ளம்ஸ்க்குரிய சொல்யூஷன்ஸ் எல்லாம் நான் பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 நான் உங்களுக்கு தனித்தனியாக போட்டிருக்கேங்க, வீடியோஸாக போட போகிறேன். ஸோ அதனால் நீங்கள் இந்த பார்ட் 1 பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரிப்ளை பண்ணுறேங்க. நெக்ஸ்ட்டு பார்ட் 2, பார்ட் 3 இந்த பிசிஓடி ப்ராப்ளம், கருமுட்டை வளர்ச்சிக்கு, அதுக்குரிய மித்த கர்ப்பப்பை ப்ராப்ளம்க்கெல்லாம் நான் உங்களுக்கு நேச்சுரல் ரெமெடிஸ் எல்லாம் சொல்கிறேன். அந்த நேச்சுரல் ரெமெடிஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கு முன்பாக கண்டிப்பாக நீங்கள் ஒரு லேடி டாக்டர்கிட்ட செக்கப் பண்ணி என்ன ப்ராப்ளம்ங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்கள் எங்கள் வீடியோவாகட்டுங்க, மற்ற வீடியோவாகட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதுக்கு முன்னாடி எந்த ஒரு முயற்சியும் நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. குழந்தையின்மை பற்றிய வீடியோக்களை நான் பார்ட்டாக பிடிச்சி போட்டிருக்கேங்க. ஓகேங்களா? அதனால் தவறாமல் எங்கள் வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் ஏதோ ஒரு சில ஐடியாஸ் எல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் நான் பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி, தாத்தா அவங்கக்கிட்டலாம் கேட்டு தான் நான் இந்த வீடியோஸ் எல்லாம் நான் போட்டிருக்கேங்க. ஓகேங்களா? எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? ரொம்ப நன்றிங்க.